to our channel Try Today. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குக்கும்பர் பச்சடி. வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இன்னைக்கு நம்ம இப்போ வெள்ளரிக்காய் பச்சடி செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் வெள்ளரிக்காய், தயிர், தேங்காய், பச்சை மிளகாய். இதில் அரைக்க வேண்டியது தேங்காவையும் பச்சை மிளகாயும். இப்போ வெள்ளரிக்காவை நல்லா பொடிசாக வெட்டியிருக்கோம். இதில் தயிரை சேர்த்துக்கோம். அடுத்தது மிக்ஸி பாத்திரத்தில் தேங்காய் போடுறோம், ஒரு பச்சை மிளகாய் போடுறோம். இதை நல்லா அரைச்சிக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு இந்த வெள்ளரிக்காயில் சேர்க்கணும். இப்போ அந்த வெள்ளரிக்காய் வெட்டிட்டோம், தயிர் சேர்த்துட்டோம், தேங்காய் பச்சை மிளகாய் அரைச்சதையும் சேர்த்துட்டோம். இப்போ அடுத்தது உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து நல்லா கிளறி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு இப்போ நம்ம தாளிச்சி மாத்திரம் ஊற்ற போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போடுறோம். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு நிறைய போடலாம், ஏன்னா அது வாயில் படும்போது நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் சேர்த்து தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ நம்ம சட்டியில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இப்போ அடுத்தது எண்ணெய் சூடாகுது. எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்த பருப்பை போட்டோம். இனி அது நல்லா வெடிக்கணும். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் போட்டுருக்கிறதுனால காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம், மல்லி இலை போடுறோம். போட்டுட்டு இதை நல்லா தாளித்த கலவையை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளரிக்காய் அதில் சேர்ப்போம். நல்லா கலக்கிட்டு நம்ம சாப்பிடணும். இப்போ வெள்ளரிக்காய் பச்சடி ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த வெள்ளரிக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பாடு நம்ம சாப்பிட வேண்டியது. சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.